கருப்பு கண்ணா வாடா நான் பாத்திருக்க சூடா மனசி போட்டு போடா இனி கருப்பு வெள்ளப்படம் நீ சேல கட்டுன குருவி போடா கட்டி போல உருக வைக்கிற ஆள குறும்புத்தனா காட்டி என கொஞ்சுறியே நாட்டி போயா போ போ నిన్ను చదపడమని తెగ పిలిచినదే కమ్మ కమ్మ కళావతి నువ్వే గతే నువ్వే గతి కమ్మ కమ్మ కళావతి నువ్వే కుంటే అధోగతి பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு அழகான புருஷன் கிடைக்க ப்ரே பண்ணுவேன் வழுக்க தலையோட உனக்கு ஒரு புருஷன் கிடைக்க ப்ரே பண்ணுவேன் பொண்ணுங்க 10 நீயும் பெத்து பாக்க பாக்கதா நாக்கு ஊறுது பக்கத்துல நீ வந்தா பேட்டு கொட்டுது மூட்டை மூட்டையா ஏறுது மூடி பச்சை கிடையும் கூடுது நான் பஞ்சு மூட்டை என்ன நீயும் தீய மூட்டை கருவா பயலே எனக்கு வரவா புயலே உன தாக்காம அப்புறம் படுத்துக்கு ஜொர்த்தால ஐயா உருட்டாத தொட்டா தூக்கின்னு தொட்டாத கர்த்தா கத்துன்னு மிரட்டாத அப்புறம் படுத்துக்கு ஜொர்த்தால நீ ஜோக்கர்னா ஸ்பேடியஸ் ஸ்தோத்திரனா எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் லைக் செய்தில்லைன்னா கீழே இருக்கக்கூடிய லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்து கொண்டு கீழே வரக்கூடிய 3 டாட் இருக்கக்கூடிய செட்டிங் பாரை கிளிக் பண்ணி கீழே ஃபாலோவிங் இண்டிக்கும் ஃபாலோவிங்கை கிளிக் பண்ணி சேஃப் கொடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஷேர் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க.